ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரியா கிச்சன். இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது காலிஃப்ளவர் பக்கோடா. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மொறுன்னு காலிஃப்ளவர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவர் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா நான் மீடியமான சைஸில் நான் எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா போதும். ரொம்ப பெருசாக வேணாம், ரொம்ப குட்டியாக வேணாம், இந்த அளவுக்கு திட்டமாக இருக்குங்க. இதை நம்ம கழுவிட்டு சுடுதண்ணியில் போட போகிறோங்க. அதாவது தண்ணி கொதிக்கக்கூடாது. நல்லா கொதி வர நேரத்தில் நம்ம இந்த தண்ணியில் இதை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸில் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம இது வடித்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். வாங்க இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஜாரில் அரைக்க வேண்டியதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 3 கிள்ளி சேர்த்துக்கலாம். அதேமாதிரி இஞ்சி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இதையும் ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கருவேப்பிலை ஃப்ளேவர் பிடிக்குன்னா நீங்கள் இன்னும் நிறைய கூட சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பெருஞ்சீரகம் ஒரு அரை பிஞ்சுக்கு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் இந்த ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்துக்க போகிறேன். கடலை மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. மைதா அதேமாரி ஒரே ஸ்பூனு. அரிசி மாவில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் காமிச்ச ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்துக்கிறேன் அளவு. அதே நீங்களும் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவரில் 1/2 டீஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. இதில் அரை ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுடுங்க. இதை இப்போ நம்ம அரைச்ச மசாலா இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன டீஸ்பூனால் 1/2 டீஸ்பூனுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாங்க. இதில் 1/2 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா பவுடர் எடுத்துக்கலாங்க. இதில் 1/2 டீஸ்பூனுக்கு சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த நேரத்துக்கு கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நமக்கு கலந்துக்கலாங்க நல்லா. அப்போ தான் காலிஃப்ளவரில் உள்ள வரைக்கும் நமக்கு இறங்க. ரொம்ப கட்டியாக இருந்ததுன்னா அதில் ஒட்டாது நல்லாவே. பேஸ்ட்டு நல்லா பேஸ்ட் பார்த்து நல்லா இது நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த நேரத்தில் உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்குதா. இன்னும் நான் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். இந்த அளவுக்கு கரைச்சிக்கினா போதுங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுக்கிற காலிஃப்ளவர் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதேமாரி இது இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணக்குள்ளே அந்த கிறிஸ்பியாக, அதாவது சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாக மொறுன்னு. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்தையும் கலந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நம்ம இது நிற்கணுங்க. ஊற வச்சுக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறினா போதுங்க. அந்த 10 மினிட்ஸில் 5 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இது நமக்கு ஷேக் பண்ணி அதாவது கலக்கி விட்டுட்டே வச்சுட்டேனாக்கா இன்னும் நல்லா ஊறுங்க. பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு வாட்டி நான் கலந்து வச்சுக்கிறேன். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், மறுபடியும் ஒரு வாட்டி கலந்துட்டு மறுபடியும் வச்சுறேன். இப்போ இது பொரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் வச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கலாம். வானல் நல்லா சூடு என்னதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த நுரெல்லாம் அடங்கி அழகாக பார்த்தோன்னாக்கா கலர் செவந்து வரது தெரியுங்க. அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வேக விடுங்க, கலக்கி விடுங்க. ஒரே பக்கம் கறிக்கிடாமல் எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி, ப்ரௌன் கலர் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம கலக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் அது கொஞ்சம் பபுள்ஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குப்பாங்க. கலர் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். மொறுன்னு காலிஃப்ளவர் பக்கோடாங்க.
நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அடுத்த இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. எண்ணெயும் அதிகமாக இழுக்காது, அப்சர்வ் பண்ணாது, நல்லாயிருக்கும். இதில் எண்ணெய் இருக்கிற மாதிரியே தெரியாது, ஃபுல்லும் ட்ரையாக தாங்க இருக்கும். அதனால் ஆயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட வேணாம் அவ்வளோவா. பாருங்கள், சுவையான மொறு காலிஃப்ளவர் எப்படி இருக்குப்பாங்க இந்த கிண்ணத்தில். பார்க்கவே எச்சு ஊறுது இல்லையா? நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இதே போல் நம்ம எல்லா காலிஃப்ளவரும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. பிளேட்டில் எடுத்துக்கலான்னு இதுவும். கெஸ்ட்டுங்க யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைனாக்கா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காலிஃப்ளவர்லேயே சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். நீங்கள் கெஸ்ட் வர நேரத்தில் டக்குன்னு இது ஒரு எமர்ஜென்சிக்கு டக்குன்னு வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஜாமான் வச்சு தான் நம்ம செஞ்சது இது. எக்ஸ்ட்ரா ஒன்றும் கடையில் எக்ஸ்ட்ரா பொருள் வாங்குற மாதிரி நம்ம செய்யலை. நீங்களும் இதை வீட்டில் அடிக்கடி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு குக்கிங் வீடியோவில் பார்க்கலாங்க. தேங்க்யூ.